ஹாய் காய்ஸ், குட் மார்னிங். டைம் பார்த்தீங்கன்னா 4 o'clock ஆகுது. நம்ம தீபாவளி செலிப்ரேஷன் ஸ்டார்ட் பண்ணலாம். போய் முதல்ல ஆயிலில் வச்சு நல்லா ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துட்டு அப்புறம் உங்களுக்கு நல்லா தெளிவாக பேசுகிறேன். வாங்க போகலாம். 1 hour later. காய்ஸ், போய் ஆயிலில் வச்சு ரெடி ஆகிடுச்சு. இப்போ டைம் பார்த்திங்கன்னா 5 o'clock, லைட்டாக விடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட்டு போய் குளிச்சுட்டு புது ட்ரெஸ் போட வேண்டியதான். ஏன்னா கொஞ்ச நேரத்தில் எல்லாம் சத்தம் ஆரம்பிச்சிடும். என்ன சத்தம்னா பட்டாசு அடிக்கிற சத்தம் தான். எல்லோரும் வீட்லேயும் ஜாலியாக எல்லாம் இருக்க பாருங்க. ஸோ வாங்க, நான் போய் ஃப்ரெஷ் ஆகலாம். உங்களுக்கு பணம் வெளியே காட்டுறேன் பாருங்கள். எல்லாம் ரொம்ப சைலண்ட்டாக இருக்காங்க. இன்னும் ஒருத்தர் கூட பட்டாசு அடிக்க ஆரம்பிக்கல. ஏரியாவே சைலண்ட்டாக இருக்குது. இன்னொரு 1 hourல எல்லாம் ஸ்டார்ட் ஆயிரும். 1 hour later. Guys, welcome to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் கேப்க்கு அப்புறம் மறுபடியும் வீடியோ போடுறோம். இப்போ அந்த வீடியோவோட கண்டினியூ தான். நம்ம போய் இப்போ ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்தாச்சு. இனி தீபாவளி செலிப்ரேஷன் தான். ஸோ வாங்க நம்ம வெளியே போயிட்டு கொஞ்சம்லாம் பார்த்துட்டு நீங்கள் ஃபோட்டோ ஷூட் மாதிரிலாம் நாங்கள் போகலான்ட்ருக்குறோம். அதோட ஃபோட்டோஸில் கண்டிப்பாக இன்ஸ்டாகிராமில் நாங்கள் தரோம். அதை லிங்க் கீழே தரோம். அதை போய் ஃபாலோ பண்ணி அதை செக் பண்ணுங்கள். அண்டு நம்ம கிராக்கர்ஸில் வெடிக்கிறது வீடியோ கண்டிப்பாக இதில் வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபோக்கஸ் பண்ணிக்கலாம். ஆயிஸ், நம்ம ஃபஸ்ட்டு கிராக்கர் வெடிக்க போகிறோம். வாங்க வெடிச்சிடலாம். ஃபஸ்ட்டு லட்சுமி வெடி. இந்த பக்கம் ஹாப்பி தீபாவளி. ஹாப்பி தீபாவளி காய்ஸ். ஹாப்பி தீபாவளி. சேஃப்டியாக கிராக்கர்ஸ்லாம் வெடிங்க. அண்டே என்ஜாய் பண்ணுங்கள் நல்லா. ஸோ ஹாப்பி தீபாவளி டு ஆல் எவ்ரி ஒன். காய்ஸ், நமக்கு ஃபோட்டோ ஷூட்டு போகிறோம்னு சொல்லியிருந்தோம். ஸோ இப்போ நம்ம அதுக்கு போயிட்டுருக்கோம். வாங்க போகலாம். One hour later. காய்ஸ், ஃபோட்டோ ஷூட்டுக்கு நாங்கள் லொக்கேஷன் வந்து ஃபோட்டோலாம் எடுத்தாச்சு. அதை நீங்கள் பார்க்கணுன்னா இன்ஸ்டாகிராமில் போய் பாருங்கள். நாங்கள் லிங்க் கீழே தரோம். அதில் போய் ட்ரை பண்ணுங்கள். காய்ஸ், இப்போ நம்ம ஃபோட்டோ ஷூட் லொக்கேஷன் முடிச்சுட்டு இப்போ நம்ம வந்து ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். வெளியே போகலான்னு பிளான் பண்ணோம். பட் இப்போ இங்கே வந்திருக்கோம். எங்கேன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வெள்ளோட பேர்ட் சாங்சுரி வந்திருக்கோம். சரி, வெளியே போகலான்னு பிளான் பண்ணப்போ சரி இங்கே வந்து ரொம்ப நாள் ஆச்சு, அதை சுற்றி பார்த்த மாதிரி இருக்க பேர்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் நல்லா பார்த்த மாதிரி இருக்குன்றக்காக சரி இங்கே வந்திருக்கோம். நான் உள்ளே போய் உங்களுக்கு எல்லாம் சுற்றி காட்டுறோம். இந்த தீபாவளி ஸ்பெஷல் நம்ம பேர்ட் சாங்சுரி வந்திருக்கோம். வாங்க உள்ளே போய் எல்லாம் என்னென்ன காட்டுறோம். வாங்க உள்ளே போகலாம். காய்ஸ், ப்ளேஸ்லாம் நல்லா நீட்டாக கிளியராக வச்சுருக்காங்க. அப்படியே ஃபுல் ரவுண்டு காட்டுறேன். அதான் நம்ம வந்து என்ட்ரன்ஸு. வாங்க உள்ளே போகலாம். காய்ஸ், இப்போ நம்ம பாதி தூரம் வந்தாச்சு. உள்ளே வந்து ரொம்ப நீட்டாக க்ளீனாக வச்சுருக்காங்க. அதுவும் இந்த கிராஸ்லாம் பார்க்க நல்லா பஞ்சியாக வரும். கேமராலாம் சூப்பராக தெரியுது. நீங்கள் உள்ளே வந்தீங்கன்னா ஃபோட்டோ ஷூட்டுக்குலாம் சூப்பரான இடம். பேர்ட்ஸ்லாம் பார்க்கலாம். இன்னும் வாங்க, இன்னும் கொஞ்சம் உள்ளே போகலாம். காய்ஸ், நம்ம அப்படியே உள்ளே வந்துகிட்டே இருக்கோம். பார்க்க பிளேஸ்லாம் ரொம்ப சூப்பராக பியூட்டிஃபுல்லாக இருக்குது. சைலண்ட்டு, செம்ம சைலண்ட்டாக இருக்குது. நல்லா ஒரு சூப்பரான ஃப்ரெஷ் ஏர் கிடைக்கிது நல்லா. அதனால் வந்து சூப்பராக அந்த பிளேஸ் நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்கிறாங்க. இங்கே கீழேலாம் பார்த்தீங்கன்னா வாக்கிங்க்கெல்லாம் நல்லா வந்து ஸ்டோன் மாதிரி எல்லாம் ஃபுல்லாக வச்சு நல்லா ரெடி பண்ணியிருக்கிறாங்க. அங்கே ஆப்போசிட்டில் உங்களுக்கு தெரியும் வாட்டர் இருக்கும். அந்த இடத்துல தான் போய் நம்ம வந்து பேர்ட்ஸ்லாம் பார்க்குற மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க. உள்ளே போகிறதுக்கு சூப்பராக இருக்குது. எல்லோரும் கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க, நம்ம கொஞ்சம் உள்ளே போகலாம். நம்ம காய்ஸ் அப்படியே நம்ம அந்த ஆப்போசிட்டில் இருக்கிற வாட்டர் பார்த்து இருக்கிற ஏரியாவுக்கு வந்துவிட்டோம். இங்கே வந்து ஜூம் பண்ணி காட்டுற மாதிரிங்க. இதெல்லாம் வந்து பேர்ட்ஸ் இது மட்டும்தான் இப்போதைக்கு இருக்குது. நாங்கள் இது வரைக்கும் இப்போ தான் பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் இந்த பிளேஸ் பாருங்கள், ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. சுற்றி ஃபுல்லாக வாட்ரு தான். இந்த வாட்டரை சுற்றி நம்ம வாக் பண்ணுற மாதிரி இவங்க வந்து வாக் பாத் வந்து மேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ வந்து வாட்டர்லாம் பாருங்கள் சூப்பராக இருக்குது. இங்கே வந்து பேர்ட்ஸ் மேக்ஸிமம் ஃபாரின் பேர்ட்ஸ்லாம் நிறைய வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போதைக்கும் நாங்கள் வந்து பார்த்ததில் அந்த ஜூம் பண்ணி உங்களுக்கு காட்டணும் பார்த்தீங்களா, அந்த பேர்ட்ஸ் தான் இப்போ இப்போதைக்கு இருக்குது. அது போக இன்னும் ஈவினிங் டைமில் நிறையா வரும் அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் ஆஃப்டர்நூன் தான் வந்திருக்கோம். ஸோ இப்போ வந்து நம்ம பியூட்டிஃபுல்லான அந்த நேச்சரை வந்து பார்த்துட்டு என்ஜாய் பண்ணிட்டு போவோம். அங்கே பாருங்கள் பேர்ட்ஸ்லாம் இருக்குது, பார்த்து நீங்களும் என்ஜாய் பண்ணலாம். கைஸ், நம்ம அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போது பார்த்தோம், அங்கே ஒரு பறவை வருது பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு ஐ திங்க் அது டக்குன்னு நினைக்கிறேன். அப்படியே அழகாக நீந்திக்கிட்டே வருது. அது பயப்படாமல் அழகாக நம்ம பக்கத்து வரைக்கும் வந்துட்டு போச்சு பாருங்கள். நான் அப்படியே வீடியோவில் காட்டுறேன் எவ்வளோ பக்கமாக வருதுன்ட்டு. இந்த மாதிரிலாம் பக்கமாக நின்று பார்த்து நீங்கள் சில்ட்ரன்ஸோட உங்களோட
பேரண்ட்ஸ் அண்ட் சில்ட்ரன்ஸ் நீங்கள் ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் ஒட்டுக்க வந்தீங்கன்னா இந்த மாதிரி பார்த்து நல்லா என்ஜாய் பண்ணலாம். சூப்பராக இருக்குது பாருங்கள். நம்ம இப்போ அந்த வாட்டர் இருக்கிற இடத்த நம்ம பேர்ட்ஸ்லாம் பார்த்துட்டு இப்போ நம்ம அடுத்து நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த வாட்டரை சுற்றி ஃபுல்லாக ஃபுட்பாத் மாதிரி வாக்கிங்கில் போட்டிருக்காங்கன்ட்டு. இப்போ அதில் நம்ம வந்து நடந்து போயிட்டுருக்கோம். இப்போ சுற்றி நம்ம வந்து பார்க்கலாம் அந்த வாட்டரை சுற்றி. இப்போ நான் ஃபுட்பாத்தில் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இப்போ ஸ்டார்டிங் பாயிண்ட்டு நீங்கள் சுற்றி ஃபுல்லாக ஒரு ரவுண்டு இருக்கும். நான் மேக்ஸிமம் எங்களால் போகிற அளவுக்கு கவர் பண்ணுறோம். மேலேயெல்லாம் பார்த்தீங்கன்னா அழகாக இந்த மாதிரி பில்லர்ஸ் மாதிரி லைட்டாக போட்டு எல்லாம் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்குது பார்க்கவே. சைட்லலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து போட்டிங் போகிறதுக்காக இது வச்சுருக்காங்க. பட் இப்போ யாரும் அதெல்லாம் போகிறதில்ல, க்ளோஸ் பண்ணி தான் வச்சுருக்காங்க. இந்த மாதிரி அழகாக டிசைன்லாம் பண்ணி இதெல்லாம் ஃபோட்டோ ஷூட் எங்களுக்கு எடுக்கிறது நல்லாயிருக்கும். இந்த மாதிரி டிசைனில் அழகாக சில்ட்ரன்ஸ்க்கோசரம் நல்லா மேட் பண்ணியிருக்காங்க, பாலம் மாதிரி. அதே மாதிரி நான் முதலே சொன்ன மாதிரி உங்களுக்கு ஸ்டோன்ஸ்லாம் நிறையா அந்த மாதிரி வச்சு இது பண்ணியிருக்காங்க. அப்புறம் இந்த மாதிரி உங்களுக்கு பார்க்கவே பியூட்டிஃபுல்லாக 2 பக்கமும் கிராஸஸ் இருக்குது. அழகாக வந்து அது சைலண்ட் பிளேஸ், ரொம்ப ரொம்ப சைலண்ட் பிளேஸு, அழகாக இருக்கும். இந்த மாதிரி வந்து பார்த்து நீங்கள் என்ஜாய் பண்ணலாம். எனக்கு புளி உரும்புது. ஐயோ புளி உரும்புதே. வயசு இங்கே ஒரு ஜோக் நடந்தது. நாங்கள் அப்படியே நடந்து வந்துட்டுருக்கப்போ திடீர்னு ஒரு கொரட்டை சத்தம் மாதிரி கேட்டுச்சு. டக்குன்னு என்னடா திடீர்னு கொரட்டை சத்தம் கேட்குதுன்னு பார்த்தா அங்கே ஒருத்தர் திடீர்னு படுத்து தூங்கிட்டு இருந்தார். நாங்கள் கூட புளி உரும்புதுன்னு நினச்சி நாங்கள் பயந்துட்டோம், வேறு ஒன்றும் இல்லை. அதே மாதிரி இப்போ பாருங்கள், நம்ம அப்படியே பாதி ரவுண்ட் சுற்றி இப்போ ஆஃப் ரவுண்ட் பக்கம் வந்துவிட்டோம். இதில் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் பின்னாடி ரிவர்லாம் பாருங்கள் எப்படி இருக்குது. பின்னாடி அந்த ட்ரீஸ்லாம் பாருங்கள் எப்படி லீவ்ஸ் இல்லாமல் மட்டும். இங்கெல்லாம் வந்து பேக்ரவுண்டில் ஃபோட்டோ ஷூட் எடுக்க நல்லாயிருக்கும் இன்னும் பேக்ரவுண்ட்லாம். ஸோ வந்து பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். காய்ஸ் இப்போ நம்ம அப்படியே நடந்து எண்டுக்கு வந்துட்டோம். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டில் வந்து ரோட்லேருந்து நம்ம வரும்போது இங்கே வெள்ளோடு அப்படின்னு தெரிகிற மாதிரி ட்ரீஸ், அதாவது ட்ரீயோட மரத்தில் செஞ்ச மாதிரி ஒரு இது வச்சுருக்குறாங்க. இங்கே பாருங்கள், நான் காட்டுறேன். வெள்ளோடு அப்படின்னு சொல்லி ஃபுல்லாக பண்ணியிருக்காங்க. இது பார்க்க பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இது ஒரு க்ரியேட்டிவாக பண்ணியிருக்காங்க. காய்ஸ் நம்ம பரமேஸ்வரனால் போயிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து அதோட ஃபோட்டோஸ்லாம் நீங்கள் பார்க்கணுன்னா இன்ஸ்டாகிராம் லிங்க் தரோம், அங்கே போய் செக் பண்ணி பாருங்கள். நம்ம அதில் ஃபோட்டோலாம் எடுத்து போட்டிருக்கோம் ஃபோட்டோ ஷூட் போகிறதுக்கு. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோன்னா, அதே மாதிரி ஈவினிங் ஃபோட்டோ ஷூட்டுக்காக ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்திருக்காங்க. இப்போ அங்கே முடிச்சுட்டு நம்ம போய் கிராக்கர்ஸ் தான் வெடிக்க போகிறோம். ஸோ வெடிச்சுட்டு மேக்ஸிமம் இந்த வீடியோ இன்றைக்கி நைட் இல்லை நாளைக்கு காலையில் கண்டிப்பாக நம்ம அப்லோட் பண்ணிடுவோம். ஸோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இப்போ ஃபோட்டோ ஷூட்லாம் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. உங்களுக்கு சும்மா காட்டுற ஒரு கிளிப்ஸ் காட்டுறேன் பாருங்கள். நம்ம இப்போ கிராக்கர்ஸ் வெடிக்க போகிறோம். பட் கிராக்கர்ஸ் வெடிக்கிற டைம் ஆச்சு. இப்போ நம்ம வெடிக்கலாம் வாங்க, கொஞ்சம் காட்டுறேன். அந்த கிளிப்ஸ்லாம் பார்த்துட்டு இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். கிராக்கர்ஸ் போய் வெடிக்கலாம். காய்ஸ் நம்ம இப்போ 100 வாலா வைக்க போகிறோம், வாங்க வைக்கலாம். One, two, three. வீடியோ வர முடிஞ்சது, தீபாவளி முடிஞ்சது. பாய்.